வணக்கம். இப்போ நான் நம்ம வெள்ளூரில் இருக்கிற KTM பைக் ஷோரூம் தாங்க போக போகிறேன். இப்போ நம்ம KTM பைக் ஷோரூம் போயிட்டு உள்ளே என்னென்ன பைக்ஸ் இருக்குது, அது இல்லாமல் நியூ அரைவல்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அப்படியே ஒரு சின்ன வீடியோ எடுக்கலாங்களா? வாங்க போவோம். இப்போ நம்ம KTM ஷோரூமில் இருக்கோம். நீங்கள் பார்க்க போகிறது நம்ம KTM பைக்ஸோட சீரீஸோட எல்லா வெர்ஷனும் தான். KTM பிராண்ட் இல்லாமல் இன்னொரு பிராண்ட் வேறு இருக்குது, அதுவும் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம KTM பைக் ஷோரூமில் என்ன பைக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RC200 இந்த பைக் தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம KTM ஷோரூமில் பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு வித் பிளாக் இருக்குது. இதிலே வந்து ரெண்டு மாடல் இருக்குது, RC125 RC200. இந்த ரெண்டு பைக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே இருக்குது. நான் உட்காந்துருக்கிறது வந்து RC200 தான் உட்காந்துருக்கேன். ரைட் சைடில் இருக்கிறது பியூர் வந்து பிளாக் வித் ஆரஞ்சு லைட்டாக வந்திருக்கு. இதுவும் RC125 தான். இங்கே இருக்கிற பைக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ஆரஞ்சு இருக்குது. இது வந்து RC125 தான். இப்போ நம்ம KTM RC200 + 125 இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நம்ம KTM டியூக்கில் இருக்கிற சீரீஸ் தான் பார்க்க போகிறீங்க. இதில் 3 சீரீஸ் வந்து இப்போ இங்கே அவைலபிளாக இருக்குது. டியூக் 125, 200, 250. இப்போ இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நம்ம பார்க்கலாங்களா? வாங்க போவோம். இப்போ நான் உட்காந்துருக்கிற பைக் வந்து KTM அட்வென்ச்சர் 250. இந்த பைக் தாங்க ரொம்பவே ஸ்பெஷலான பைக். எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரியும் எதுக்காக நான் இந்த ஸ்பெஷல் பைக் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு. எல்லாமே இது வந்து KTM பைக்ஸில் பிளாக்ல வரும், ஒயிட்டில் வரும், அப்படின்னா ஆரஞ்சு அது மாதிரி ஷஃபில் ஆகி வரும். இந்த பைக் மட்டும்தான் ஃபஸ்ட்டு நம்ம KTM சீரீஸ்லேயே வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் வந்திருக்கு. அதாவது இந்தியன் சீரீஸில் ஃபஸ்ட்டு ப்ளூ கலரில் வந்திருக்கு. அதனால் இந்த பைக் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்றது நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இதனுடைய சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அது இல்லாமல் அட்வென்ச்சர் பைக் இது வந்து ஸ்போர்ட்ஸ் எடிஷனுக்கு ரொம்பவே எல்லாருக்கும் வந்து விருப்பமான பைக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுலையுமே நிறைய வந்து பைக்ஸ் வந்து இருக்குது, சிசிஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சிசிஸ் இருக்குது. ஆனால் நான் உட்காந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா KTM அட்வென்ச்சர் 250 சீரீஸில் தான் உட்காந்துருக்கேன். இப்போ இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாங்களா? KTM ஷோரூம்லேயே வந்து இன்னொரு பிராண்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா HUSQVARNA அப்படின்ற ஒரு பிராண்டு தான். இது வந்து ஸ்போர்ட்ஸ் எடிஷன் பைக் தான். ஆஃப் ரோட் பைக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஆன் ரோட் பைக்காகவும் யூஸ் பண்ணலாம். இப்போது இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் சின்னது சொல்கிறேன் நான், அது மட்டும் பாருங்கள். இங்கே நம்ம பெட்ரோல் டேங்க்லேருந்து ஆரம்பிக்கலாம். 9 லிட்டர்ஸ். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரேஜ் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து 5 கிலோ வெயிட் வந்து தாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முழுக்க வந்து உங்களுக்கு வந்து LED லைட் தான். இது 100% வந்து பார்த்திங்கன்னா LED லைட்டு. இதனுடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி பிளாக்ல மட்டும்தான் வரும், வேறு எதுலையுமே வராது. இந்த பைக்கோட பேர் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக். அதாவது ஸ்வீடிஷில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாட் பீலியன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. பிளாக்கை குறிக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பைக்கோட நேம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்ல இருக்கிற மாதிரியே வச்சுருக்காங்க. இப்போது இந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
நம்ம வெள்ளூர் KTM ஷோரூம்ஸில் இருக்கிற பைக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அதனோட ஸ்பெசிஃபிகேஷன்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நம்ம KTM பைக்ஸில் ரொம்ப பிடிச்ச பைக் எது அப்படின்ட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.